இருமல், ஆஸ்மா, நெஞ்சு சளி, மூச்சுத்திணறல் இந்த மாதிரி வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு எமர்ஜென்சியா வீட்டில் யூஸ் பண்றதுக்கு ஒரு டிப்பு சொல்றேன். இதுக்காக 4 பொருள் தான் வேணும். இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு, புதினா. இந்த 4ம் சமமா எடுத்து ஒரு கல்வத்திலோ இல்லை மிக்சியிலோ போட்டு சாறு எடுத்து 1 டேபிள் ஸ்பூன் கொடுத்தா உடனடியா இதுக்கு கேட்கும். இது என்னோட பர்சனல் கிளினிக்கல் ப்ராக்டிஸ்ல நான் பயனடைஞ்சது.